என்னை வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. என்னை வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. நீ சொன்னதினால் நான் பிழைத்துக் கொண்டேன், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே உம்மை ஆராதி. எந்தன் ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே உம்மை ஆராதி. ஆழத்தில் இருந்தென்னை தூக்கி விட்டு உயர்வான தளங்களில் நிறுத்தி வைத்தி. எதிரான யோசனை அதமாக்கினே, உந்தனின் யோசனை நிறைவேற்றினே. உந்தனின் யோசனை நிறைவேற்றினே. எந்தன் ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே உம்மை ஆராதி. எந்தன் ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே உம்மை ஆராதிப்பே. என்னோடு போரிட்டாலும் என்னை மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. கிருபையினால் என்னை மூடிக்கொண்டு நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தேன். எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே உம்மை ஆராதி. எந்தன் ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே உம்மை ஆராதிப்பே. கரடான பாதையில் தூக்கி சென்று முள்ளுள்ள இடங்களில் சுமந்து கொண்டு எனக்காக குறித்ததை எனக்கு தந்தே. தந்த தரிசனம் நிறைவேற்றினே. எந்தன் ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே உம்மை ஆராதி. எந்தன் ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே. என்னை வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. என்னை வல்லடிக்கு நீக்கி நீ சொன்னதினால் நான் பிழைத்துக் கொண்டேன், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். எந்தன் ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே உம்மை ஆராதிப்பேன். எந்தன் ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே. எந்தன் ஆதரவே எந்தன் அடைக்கலமே எந்தன் மறைவீடமே உம்மை ஆராதி. எந்தன் ஆதரவே அடைக்கலமே
ஏற்கனவே செய்து முடித்த காரியங்கள் நிமித்தமாய் நாம் தேவனை துதிக்கிறோம். பாடின காரியங்கள்லாம் அப்படிதான், ஏற்கனவே முடிந்த காரியங்களை பாடணும். வல்லடிக்கு நீக்கி கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறக்க மாட்டோம். கரடான பாதையில் தூக்கி சென்றீர், சுமந்து கொண்டீர், தரிசனத்தை நிறைவேற்றினீர். ஆமா, இன்னும் நிறைய நிறைவேற்ற வேண்டியது இருக்கு. தரிசனம் முழுசா நிறைவேறலன்னு சொல்லலாம், ஆனா ஏற்கனவே எவ்வளவு தேவன் செய்திருக்கிறார். துதி ஆராதனையில முதல்ல தேவன் ஏற்கனவே எவ்வளவு செய்திருக்கிறார்ன்றது நமக்கு பெருசா தோண வேண்டும். அது நிமித்தமாய் அவரை துதிக்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். இன்னும் நடக்க வேண்டியது ஒரு நிமிஷம் ஒதுக்கிடுங்க. ஓகே, ஆமா, நமக்கு எல்லாருக்குமே இன்னும் சில காரியங்கள் நடக்க வேண்டியது இருக்குது, ஆனா அதை ஒரு நிமிஷம் ஒதுக்கிடுங்க. ஏற்கனவே தேவன் எவ்வளவு செய்திருக்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க எவ்வளவு செய்திருக்கிறார்? அது நிமித்தமாய் அவரை துதிப்போம், அது நிமித்தமாய் அவரை ஸ்தோத்தரிப்போம், நன்றிகளை ஏறெடுப்போம். உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவனே, நீர் ஏற்கனவே செய்து முடித்த காரியங்களுக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எவ்வளோ செய்திருக்கிறீர். உடைய சொந்த குமாரனை எங்களுக்கு ஏற்கனவே அனுப்பி இருக்கிறீர். உடைய குமாரன் எங்களுக்கு ஏற்கனவே சிலுவையில பாடுபட்டு மரித்து உயிரோட எழும்பி இன்றைக்கு பிதாவின் வலது பாரசத்தில் உட்கார்ந்து வீட்டு ஆளுகிறார். இதெல்லாம் ஏற்கனவே நடந்து முடிந்த காரியங்கள். எங்களுடைய வாழ்க்கையில ஏற்கனவே பெரிய ஒரு கிரியையை செய்திருக்கிறீர். ஓ, ஏற்கனவே எத்தனை முறை எங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றிருக்கிறீர், பராமரித்திருக்கிறீர், போஷித்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, வழியை உண்டு பண்ணி இருக்கிறீர். ஓமை துதிக்கிறோம், ஓமை ஆராதிக்கிறோம். அன்பின் நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் வருகிறோம். நன்றியுடன் துதியுடன் நாங்கள் உம்மாண்டே வருகிறோம். ஏனென்றால் நீர் எவ்வளவு செய்திருக்கிறீர். எங்களுக்கு இந்த வேளையிலும் கூட திரும்ப எங்களை ஒன்று கூடி வரும்படி செய்ததுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு நோக்கத்தோட எங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறீர். இங்க வந்திருக்கிற நபரை நீர் அறிவீர், தூரத்தில் பார்த்து கொண்டிருக்கிறவர்களை நீர் அறிவீர். நீரே அவளுக்கு ஊழியம் செய்வீராக. இந்த ஆராதனை வேளையை ஆசீர்வதிப்பீராக. வந்திருக்கிற ஜனங்களை, கலந்து கொண்டிருக்கிற ஜனங்களை ஆசீர்வதியும். உம்முடைய நோக்கமும் சித்தமும் இங்கே நடக்கட்டும். உம்முடைய பிரசன்னத்தின் வல்லமை, பிரசன்னத்தின் சமாதானம், சந்தோஷத்தை உம்முடைய ஜனங்கள் உணரட்டும். இந்த முழு ஆராதனையுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒரு கிறிஸ்தவன் பின்னால திரும்ப பார்க்கும்போது நன்றி உணர்வு வருது. முன்னால பார்க்கும்போது ஒரு பெரிய நம்பிக்கை வருது. உலகத்தாருக்கும் கிறிஸ்தவங்களுக்கும் பெரிய வித்தியாசம். உலகத்தார் பின்னால் திரும்பி பார்க்கும்போது, ஐயோ இது தப்பா நடந்துருச்சு, அது தப்பா நடந்துருச்சுன்னு அப்படிதான் அவங்க ஃபோக்கஸ் இருக்கும். ஆனா நாம பின்னால் திரும்பி பார்க்கும்போது, ஓ, தேவன் எவ்வளோ செய்திருக்கிறார், நன்றி சொல்ல வருது. ஃபியூச்சரை பார்க்கும்போது, எதிர்காலத்தை பார்க்கும்போது உலகத்தார் எப்படி பார்க்குறாங்க? ஐயோ, என்ன நடக்குமோ, இப்படி நடந்துட்டா என்ன பண்ணுறது, அப்படி நடந்துட்டா என்ன பண்ணுறது. நாம் எப்படி சொல்கிறோம்? கிறிஸ்தவர்கள் நம்முடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு? எப்படி நடந்தா என்ன, அவர் இருக்கிறார், அவரை நம்பி வாழுகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். என்ன வந்தா என்ன, அவர் கூட இருக்கிறதுனால எதையும் பார்த்துக்கலாம், எதையும் ஃபேஸ் பண்ணிடலாம், எதையும் சந்திக்கலாம், எதையும் மேற்கொள்ளலாம். அதான் இந்த பாடல் சொல்கிறது. அவரே நம்முடைய நம்பிக்கையாய் இருப்பாரானால், அவர் நம்முடைய நங்கூரமாய் இருப்பாரானால், எதுவும் யாரும் நம்மை அசைக்க முடியாது. நாம வெற்றி அடைவோம். அவரை துதித்து பாடுவோம். என் நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தானே, என் நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. பார்வோனை வென்றவரை துதிப்போம், எகிப்தியரை
வென்றவரை துதிப்போம், பார்வோனை வென்றவரை துதிப்போம், எகிப்தியரை வென்றவரை துதிப்போம். 1000 பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். 1000 பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. மலையை பிளந்தவரை துதிப்போம், நீரூற்றை தந்தவரை துதிப்போம், கண்மலையை பிளந்தவரை துதிப்போம், நீரூற்றை தந்தவரை. பஞ்சம் பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் என்றால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். பஞ்சம் வறட்சிகள் என்றால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. பிளந்தவரை துதிப்போம், மரணத்தை வென்றவரை துதிப்போம், கல்லறையை பிளந்தவரை துதிப்போம், மரணத்தை வென்றவரை துதிப்போம். மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் வந்தாலும் பயமின்றி முன்னேறிடுவோம். நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் திரும்ப. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. என் நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தானே. என் நம்பிக்கை நீர்தானே, என் நங்கூரம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. சொல்லுவோம். நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே, நீர்தானே. ஆமென். இயேசுவே நம்முடைய நம்பிக்கையா இருக்கிறார், நம்முடைய நங்கூரமாய் இருக்கிறார். நாம் நம்பும் தெய்வம் நம் மத்தியிலே இருக்கிறார், நம்மோடவே இருக்கிறார், எப்பொழுதும் நம்ம கூட இருக்கிறார். ஆனால் தான் பயப்பட தேவையில்லை, நமக்குள்ளாகவே இருக்கிறார். இந்த வேளையிலும் கூட விசேஷித்த விதத்தில் நம்ம ஒன்று கூடி வரும்போது விசேஷித்த விதத்தில் நம்ம மத்தியில் பிரசன்னமாய் இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை உணர்வோம், ஆவியானவரை வரவேற்போம். அவருடைய பிரசன்னத்தை எங்க அதிகமாய் விரும்புகிறார்களோ அங்க அதிகமாய் அவருடைய பிரசன்னத்தை அவர் வெளிப்படுத்துவார். நம்முடைய ஜனங்கள் கூடி வந்தா அவர் இருக்கிறார், நம்ம கேட்கவே தேவையில்ல, இருக்கிறார், பிரசன்னமா இருக்கிறார், இருப்பேன்னு சொல்லி இருக்கிறார்.
ஆனா அவருடைய பிரசன்னத்தை எங்க அதிகமா வாஞ்சிக்கிறார்களோ, எங்க அதிகமா விரும்புகிறார்களோ, எங்க அதிகமா அதை பெரிதா எண்ணுகிறார்களோ, அதற்காக எங்க அதிகமா ஏங்குகிறார்களோ, அங்க அதிகமாய் தம்முடைய பிரசன்னத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். தேவனே, நம்முடைய பிரசன்னத்தை எங்க மத்தியில் வெளிப்படுத்தும். எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே, இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே, உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம். எங்கள் மத்தியே உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியே உலாவிடும், எங்களோடென்றும் வாசம் செய்யும். மனிதர்கள் மத்தியே வாசம் செய்பவரே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வமே, இதோ மனிதர்கள் வாசமாயிரு. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே.
பிரசன்னத்தை விரும்புகிறோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியே உலாவிடும், எங்களோடு வாசம் செய்யும். எங்கள் மத்தியே உலாவிடும், எங்களோடு வாசம் செய்யும். பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. மகிமையை காண்பதற்குமான தேவனின் நல்ல தூதர்கள் நம்மை சுற்றிலும் இங்கு நிற்கிறார். தேவனின் தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. அபிஷேகமே என்று நாமக்குள்ளே நிரம்பி வழியுதே. வானத்தின் அபிஷேகமே என்று நாமக்குள்ளே நிரம்பி வழியுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம்
பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. ஓ தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. மத்தியில் பிரசன்னமாயிருக்கிற தேவனை தொடர்ந்து ஆராதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உடைய பிரசன்னமே எங்களுடைய மிகப்பெரிய பாக்கியமா இருக்கிறது. நீர் எங்களோட இருப்பதே மிகப்பெரிய பாக்கியம். இதை நாங்கள் லேசா எடுத்துக் கொள்வதில்லை. நீர் எங்களோட பிரசன்னமாய் இருக்க வேண்டும் என்று, எங்களோட ஐக்கியம் கொள்ள வேண்டும் என்பதனாலே உடைய குமாரனை எங்களுக்காக அனுப்பி பாடுபட்டு மரிக்க வைத்தீர், ரத்தம் சிந்த வைத்தீர். தூரமாய் இருந்த எங்களை, உமக்கு சத்துருக்களாய் இருந்த எங்களை கிட்டி சேர வைத்தீர் ரத்தத்தினால். உடைய பிரசன்னத்தில் நிற்க கூட தகுதி இல்லாத எங்களை தகுதிப்படுத்தி இன்றைக்கு நிற்க வைத்திருக்கிறீர். எங்களை அந்த அளவுக்கு நீர் விரும்புகிறீர், நேசிக்கிறீர். உம்மை நாங்கள் விரும்புகிறோம், உம்மை நாங்கள் நேசிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஓ நீர் எங்களோட இருப்பீர், ஆனால் நாங்கள் எதற்காக எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. உடைய பிரசன்னத்தை உணர செய்யும் ஆண்டவரே. நீர் இருக்கிறதுனால எதை கண்டும் அஞ்ச தேவையில்ல, பயப்பட தேவையில்லை, தைரியம் கொள்ளலாம். என்ன வந்தாலும் நீர் எங்களுக்கு சகாயம் செய்வீர், உதவுவீர், என்றென்றைக்கும் எங்களோட இருப்பீர். நாங்கள் உம்மோட இருப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் கூட ஒரு நோக்கத்தோடு எங்களை அழைத்தீர். அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவீராக. தொடர்ந்து எங்களுக்கு ஊழியம் செய்வீராக. தொடர்ந்து உடைய வசனத்தை கொண்டு எங்களோட பேசுவீராக, பலப்படுத்துவீராக, ஊக்குவிப்பீராக, விசுவாசத்தில் கட்டி எழுப்புவீராக. மீதி வேலையுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். பெரிய காரியங்களை செய்வீர் என்று எதிர்பார்க்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.